நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி இவ்வளவு தீவிரமான ஆறாவ பார்த்ததில்ல. அது உண்மைதான். எதிர்பாராத விதமா இந்த போட்டி பயங்கரமா இருக்க போகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்துல அது எப்படி இருக்கும்னு நீயே தெரிஞ்சுப்ப. என்னோட ஆளுங்களை நீ ரொம்ப குறைவா எடை போடுற. நெக்ரோமான்சரால என்ன பண்ண முடியும்னு இப்ப பாப்ப. அரைஸ். சீக்கிரமே நீங்களும் என்னோட ஷேடோஸா மாறிடுவீங்க. அதுல ஒரு ஆளா நீயும் இருப்ப. எனக்கு ஜெயின்ஸ்னாலே சுத்தமா பிடிக்காது. Ooh.